அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வெல்கம் டு இந்தியன் ஃபார்மர் பிரபு யூடியூப் சேனல். நம்ம நிறைய இன்றைக்கி ஒரு காணொலியை பார்த்துருந்தோம். அதில் வந்து மானியமாக விவசாயிங்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மானியம் விவசாயிகளை ஏமாற்றக்கூடியது மட்டுமே தவிர்த்து அது விவசாயிகளை வளர்க்கவே வளர்க்காது. விவசாயிகளை மேலும் கொத்தடிமைகளாக மாற்றிக்கொண்டு இருக்கிறது என்றால் என்னுடைய கருத்து. காரணம் என்னென்னா, விவசாயத்தை இன்றைக்கி அதிநவீனமாக செய்கிறதுக்கான பயிற்சிகளை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து விவசாயத்தை வளர்க்கும். மானியம் என்பது கொடுக்கறதோட விவசாயிகளுக்கு சரியான விலைகளை கொடுக்கும் பொழுது விவசாயம் தானே முன்னெடுத்து வளர்ந்து செல்லுன்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கு வரைக்கும் ஒரு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் கூட இல்லாமல் விவசாயத்தை வச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகள் ஆகிடுச்சு சுதந்திரம் அடைஞ்சி. இன்றைக்கி வரைக்கும் உணவு வழங்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு விவசாயிகளுடைய வாழ்க்கை மாறாமல் விவசாயிகள் மேலும் மேலும் கடன்காரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள்ன்றது தான் என்னுடைய கருத்து. விவசாயம் பிடிச்சவங்க ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் தெரியட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயத்தை மேலும் வளர்ப்போம்.